ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இந்த கிளைமேட் வந்து நம்மளுக்கு மத்தியான நேரத்தில் வெயிலாகவும் காலை நேரத்தில் பனி குளிருன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஏகப்பட்ட கஷ்டத்தை கொடுக்குது. இந்த கிளைமேட்னால சிறு பிள்ளைங்கள் முதல் பெரியவர்கள் வரைக்கும் சளி தொல்லை, ஆஸ்மா தொல்லை போன்ற பிரச்சனைகளில் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட தொல்லையிலேருந்து நம்ம ரிலீஃப் ஆகணும்னா இந்த எலிமெண்ட்ஸ் வெல்னஸ் ப்ராடக்டில் காஃப் நீலுங்கிற இந்த சிறப்பு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எல்கேஜி படிக்கிற பிள்ளைகள் முதற்கொண்டு நம்ம பயன்படுத்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். வயசானவங்க வரைக்கும் நம்ம பயன்படுத்திக்கலாம். சளியின் ஆரம்பத்திலேயே நம்ம சிறப்பை நம்ம பயன்படுத்தி வரும்போது சளி தொல்லைகள் நம்மளுடைய நெஞ்சிலெல்லாம் தேங்கி நிற்காமல் அந்த சளியை நம்ம விட்டு நீக்கிறதுல இது ரொம்பவே பங்கு வகிக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதனுடைய மூலப்பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடாத்தொடை, கண்டங்கத்திரி, அதிமதுரம், சுக்கு, மிளகு, இப்படிப்பட்ட நம்மளுடைய நேச்சுரல் ப்ராடக்ட் வச்சு தான் ஃப்ரெண்ட்ஸ் இதை தயாரிக்கிறாங்க. எல்லா வகையான இருமல் சளி பிரச்சனைகளுக்கு இது பயனுள்ளதாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆகவே நீங்கள் பயப்படாமல் இதை நீங்கள் வாங்கி குடிச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த சளி தொல்லைகள், ஆஸ்மா பிரச்சனைகள், இப்பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் விடுதலை ஆகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதனுடைய விலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 100 ml இந்த சிறப்பு இருக்குது. 195 ரூபா கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஒரு நாளைக்கு நம்ம ஏகப்பட்ட ஜூஸ் எல்லாம் குடித்து செலவு பண்ணுற பணத்தை காட்டிலும் இது நம்மளுக்கு கம்மி தான். ஸோ இருமல் சளி பிரச்சனைகள், ஆஸ்மா பிரச்சனைகள் போன்ற பிரச்சனைகளில் தவிச்சு கஷ்டப்படுகிறவர்கள் தயவு செய்து இந்த எலிமெண்ட்ஸ் வெல்னஸ் ப்ராடக்டில் இருக்கிற இந்த காஃப்னில வாங்கி யூஸ் பண்ணி அந்த சளி பிரச்சனையிலேருந்து நீங்கள் விடுதலையாக இது ரொம்பவே உதவியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.